ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை எடுத்த ஒரு குட்டி மினி விலாக். வியாழக்கிழமைனாலே எனக்கு க்ளீனிங் டே தான். காலையிலே வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு மாப் போட்டு விட்டாச்சு. அடுத்து ஸ்டவ் க்ளீனிங் தான். ஸ்டவ் சோப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் துணியை வச்சு திரும்ப ஒருக்க தொடச்சிருவேன். இந்த ஒயிட் வால் பேப்பரையும் கையோடு அப்பைக்கப்போ தொடச்சிடுறது. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கையோட பாத்திரம் ஃபுல்லாக கழுவி வச்சிட்டோம்னா கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பாப்பா இன்றைக்கி வீட்டில் இருக்கிறனால பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி பருப்பு ரசம் அண்ட் வாழைக்காய் மீன் ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கூடவே வெண்டைக்காயும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வீட்டுக்கு புதுசாக ஒரு திங் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் தான். வேர்ல்பூல் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். இப்போ வாங்குவோம் அப்படின்னு எதிர்பார்க்கல. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். பட் இன்றைக்கி டெலிவரி ஆகிடுச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த குட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.